செப்டம்பர் மாதம் 19 குழந்தைங்க 1லேருந்து 6 வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய குழந்தைங்க வந்து கலப்படமான காஃப் சிரப் எடுத்துக்கிட்டதால இறந்து போயிட்டாங்க. மத்திய பிரதேஷில் இது நடந்திருக்கு. இந்த குழந்தைங்க இறந்து போனதுக்கான காரணம் கிட்னி ஃபெயிலியர். சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு லேப் வந்து இன்வெஸ்டிகேஷனில் என்ன கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா, அதில் வந்து ஒரு இண்டஸ்ட்ரியல் சால்வெண்ட் ஒன்று கலப்படமாயிருக்கு அந்த காஃப் சிரப்பில். டைஎத்திலீன் கிளைகால் அப்படின்ற அந்த இண்டஸ்ட்ரியல் சால்வெண்ட் அது ரொம்ப டாக்ஸிக். அது வந்து 48.6% இருந்திருக்கு இந்த காஃப் சிரப்பில். அண்ட் அதுதான் அந்த கிட்னி ஃபெயிலியருக்கு காரணம். ஸோ இந்த சின்ன குழந்தைங்க இந்த அடல்ட்ரேட்டட் காஃப் சிரப் எடுத்துக்கிட்டதால அவங்க கிட்னி ஃபெயில் ஆகி இறந்து போயிருக்காங்க. இது எவ்வளோ கொடுமையான விஷயம். முதல்ல காஃபுக்கு வந்து காஃப் சிரப் தேவையே இல்லை. காஃப் அண்ட் கோல்டுக்கு மெடிகேஷன்ஸ் தேவையில்லை. அண்ட் இது ஃபர்ஸ்ட் டைம் கிடையாது. இந்த மாதிரி காஃப் சிரப் ஆர் காஃப் அண்ட் கோல்ட் மெடிகேஷன்ஸ்னால குழந்தைங்க இறந்து போகிறதுங்கிறது இதுக்கு முன்னாடியும் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இந்தியாவில் வந்து இந்த காஃப் அண்ட் கோல்ட் மெடிகேஷன்ஸ்க்கு ஒரு அப்சஷனே இருக்குது. அதாவது அவசியமே இல்லாமல் ஓடி போய் இருமல் மருந்து வந்து காஃப் சிரப்ஸ் வந்து வாங்கிட்டு வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்குறாங்க. பேரண்ட்ஸ் வந்து நிறையா நேரம் டாக்டர்ஸை ப்ரெஷர் பண்ணுறாங்க. அண்ட் இந்தியாவில் டாக்டர்ஸ் வந்து ஓவர் ப்ரிஸ்கிரைப் பண்ணுறாங்க இந்த மாதிரி காஃப் அண்ட் கோல்ட் மெடிகேஷன்ஸை. ரிசர்ச்சில் எப்போவோ கண்டுபிடிச்சிட்டாங்க இந்த மாதிரி கோல்ட் அண்ட் காஃப் சிரப்ஸ் வந்து எந்த விதத்துலையும் ஹெல்ப் பண்ணுறதில்ல. காஃபையோ கோல்டையோ சரி பண்ணுறது கிடையாது. இன்ஃபேக்ட் அதனால் கெடுதல் தான் நடக்குது. ஸோ உடம்பை வந்து அது எந்த விதத்துலேயும் இம்ப்ரூவ் பண்ண மாட்டேங்குது. ஆனால் மாறா இந்த காஃப் மெடிசன்ஸ் கோல்ட் மெடிசன்ஸ் வந்து உடம்புல ஹார்ம் காஸ் பண்ணுது. நானே என்னோட யூடியூப் சேனலில் காஃப் அண்ட் கோல்டுக்கு மெடிசன்ஸ் தேவையில்லைன்னு ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன். கோல்ட் அண்ட் காஃப் இன் பேபிஸ் அதை எப்படி மேனேஜ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கேன். அந்த காஃபை சப்ரெஸ் பண்ணி அந்த சளியை வெளியே வர விடாமல் லங்ஸ்லேயே வச்சுருந்தா எப்படி உடம்பு சரியாகும்? ஸோ இருமலுக்கோ இல்லை சளிக்கோ மருந்து தேவை இல்லை. நம்ம உடம்பு அதை தானாகவே சரி பண்ணிடும்.